திங்கக்கிழமை காலையில ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நெனச்சேன். ஆனா, இன்னைக்குன்னு பார்த்து தான் ஃபோன்ல ரொம்ப சவுண்டு கம்மியா இருந்திருக்கும் போல. அலாரம் சவுண்டு கேட்கவே இல்ல. ரொம்ப லேட்டா தான் எந்திரிச்சேன். 5:45 ஆகிடுச்சு. கோலம் போடுறதுக்குள்ள நல்லாவே விடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நிலைவாசலுக்கு தான் மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ண போறேன். நிலைவாசலுங்கிறது நம்ம வீட்ல ஒரு முக்கியமான பகுதி. நிலைவாசல் நம்ம வீட்டோட உயிர் வாசல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி முதல்லயே நிலைவாசலுக்கு பூஜை பண்ணி நிலைவாசல்ல தான் முதல்ல வைப்பாங்க. ஒவ்வொரு வீட்டோட நிலைவாசலையும் நம்மளோட குலதெய்வம் காவல் தெய்வமா இருந்து நம்மளை காத்து கொடுக்கறதா ஒரு ஐதீகம்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம நிலைவாசல்ல நம்ம குலதெய்வம் வாசம் செய்யற ஒரு இடமாவே நம்ம பார்க்கணும். பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, நிலைப்படியை மிதிக்கக்கூடாது, நிலைவாசல்ல உட்காரக்கூடாது, நம்ம ஒரு வேலையா வெளியில கிளம்பும் போது நிலைவாசல் தட்டுச்சுன்னா போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலைவாசலை நம்ம எப்படி வச்சிருக்கணும்? எப்பயும் மஞ்சள் குங்குமம் வச்சு மங்களகரமா வச்சிருக்கணும். நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி முதல்ல பார்க்கறது நிலைவாசல் தான். நம்மளோட நிலைவாசல் எப்பவும் தெய்வீகமா மங்களகரமா இருக்கணும். அப்படி இருந்தா நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல், அதாவது நெகட்டிவ் எனர்ஜியோட யார் வந்தாலும் அதை மாற்றி பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றி கொடுக்கும். இப்போ நான் கையில் வச்சிருக்கிற இந்த ஸ்டிக்கர் வந்து மங்களன் மங்கள தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு 10 ரூபா தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. பூ உருளி வைக்கிற இடத்துல ஒட்டலாம்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பூ உருளியில் பூவெல்லாம் போட்டு அங்கே எடுத்து வச்சுட்டேன். எப்போதும் நான் நிலைவாசலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு தான் ஏற்றுவேன். ஆனால் ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது, 2 விளக்கு தான் ஏற்றணும்னு சொன்னாங்க. 2 விளக்கு 2 பக்கமும் வைக்க முடியாதவங்க ஒரே பக்கமாக கூட 2 விளக்கையும் ஒன்றா ஏற்றலாம்னு சொன்னாங்க. அதனால தான் நான் 2 விளக்கையும் ஒரே பக்கமாக வச்சு ஏற்றி வச்சுட்டேன். 2 விளக்குக்கும் பூ வச்சு விட்டுட்டு சாம்பிராணி காமிச்சு நிலைவாசல் பூஜையை முடிச்சிட்டேன். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட